இன்றைக்கி டேபிள் ஃபேன் ஃபால்ட்டு தான் பார்க்க போகிறோம். அனைத்து நண்பர்களும் வணக்கம். நான் உங்கள் அருண். இந்த டேபிள் ஃபேன் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஓடி நின்றுடும், இல்லை ஒரு 1 ஹவர் ஓடிட்டு ஸ்டெக் ஆகி நின்றுடும். அது என்ன ஃபால்ட்டால் அந்த ஃபால்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். இது பாருங்கள், ஆன் பண்ணுற கொஞ்ச நேரத்தில் ஸ்டெக் ஆகி நிற்குது. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த ஃபால்ட்டை எப்படி அட்டன் பண்ணுதுன்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். முதல்ல ஃபேன்னு இந்த சேஃப்டி கார்டு கழட்டிடுங்க. ஸ்க்ரூ கட்டினா சேஃப்டி கார்டு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு கட்டுறதுக்கு இது ஒரு நெட்டு எல்லாம் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க, அதனால் பார்த்து கட்டணும். ரஃப் ஹேண்டில் பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா இதிலே டைட் லூஸ்ன்னு சொல்லிட்டு ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க. நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட் ஆகிடும். அது லூஸ் வந்து ஏரோ மார்க் எப்படி இருக்கோ அந்த மாதிரி லூஸ் பண்ணி கழட்டிடுங்க. இது அதிகமாக டூல்ஸ் கூட தேவையில்லை. கட்டிங் பிளேடு, ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் போதும். கட்டிங் பிளேட், ஸ்க்ரூ டிரைவர் இருந்தாலே இந்த ஃபால்ட்டை ரெடி பண்ணிடலாம். நான் 2 வீடியோ போட்டுக்கிறேன். இதில் வந்து புஷ் எப்படி கட்டுதுன்னு ஒரு வீடியோ, பார்ட் 2 வீடியோ, 2 வீடியோ போட்டுக்கிறேன். 2 வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த ஷாஃப்டர் கார்டில் தான் இந்த கரெக்டாக இந்த பிளேடை ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணோம். அதே மாதிரி இந்த நெட்டையும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட் ரைட் சைடு வருது பாருங்கள், லெஃப்ட் சைடு. இதே கட்டும் போது பார்த்துக்குங்க. அதுலேயும் ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க டைட் லூஸுக்கு. அப்புறம் ஆக்சிலேஷன் நாபு கழட்டிடுங்க. ஆக்சிலேஷன் நாபு வந்து 3 டைப் வரும். ஸ்க்ரூ டைப் ஒன்று வரும், ஒன்று த்ரெட்டு டைப் வரும், இன்னொன்று வந்து லாக் டைப் வரும். அதனால் நீங்கள் பார்த்துங்க, அதில் ஏரோ மார்க் போட்டிருந்தா த்ரெட்டு வரும். இது வந்து ஸ்க்ரூ டைப்பு. அதுமாதிரி இந்த 4 லாக்கை ஓப்பன் பண்ணோம். வீடியோ எடுத்து என்னால் லாக் ஓப்பன் பண்ண காட்ட முடியல. பார்த்தீங்கன்னா ஸ்டெக் ஆகிட்டுருக்கு. ஃபுல்லாக டெஸ்ட்டு இது மோட்டரை மொத்தம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். இது ஃப்ரண்ட் டோர் கட்டி இது 4 ஸ்க்ரூ இருக்குது. இந்த 4 ஸ்க்ரூவை கழட்டிடுங்க. கழட்டினா இந்த ஃப்ரண்ட் டோர் பிளாஸ்டிக் டோர் வந்துடும். 2வது டைட் வைக்கும்போது இதெல்லாம் ஃபுல் டைட்டாக வைக்கணும். லூஸாக வச்சிங்கன்னா பிளேடு வந்து கார்டில் உரையும். பாருங்கள், மோட்ரு எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டேன். இந்த ஆக்சிலேஷன் கியர் லிவரை கழட்டிடுங்க. அதேமாதிரி இந்த 4 போல்ட்டை கட்டினீங்களா மோட்ரு தனியாக வந்துடும். கோர் தனியாக, காயில் தனியாக, 2 பாடிஸ் தனியாக வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஷாஃப்டர் ஒன்றும் தேயிலை, நல்லா இருக்குது. புஷ் தான் தேஞ்சு போயிருக்குது. இந்த ஷாஃப்டர் கட்டிக்கு முன்னாடி இந்த பின்னை கட்டிடணும் நம்ம. அதே மாதிரி இந்த பேக் டோர் 2 புஷ் வரும். ஃப்ரண்ட்டில் ஒரு புஷ்ஷு, பேக்கில் ஒரு புஷ்ஷு வரும். நம்ம காயில் வந்து கீழே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ரப்பர் மேட்டில் வைங்க காயில், இல்லைனா காயில் டேமேஜ் ஆகிடும். உங்கள் வீட்டில் ரப்பர் மேட் இல்லைனா டவுலு அது மாதிரி எதனா ஒன்று கீழே காயில் வந்து தரையில் உராயமாக இருக்கணும். ஒரு 5 லைன் கட் ஆச்சுன்னா ஃபேன் ஓடாது. அதனால் கீழே எதனா சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க. இது ஷாஃப்டர் தேயிலை புஷ் ஒண்டி தான் ப்ராப்ளமாக இருக்கும். அந்த புஷ் எப்படி மாற்றுச்சுன்னு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் வேணால் ஷாஃப்டர் போன ஃபேன் வந்தால் ஷாஃப்டர் மாற்றத்தை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். புஷ் மாற்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த டோரை கட்டுறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆக்சிலேஷன் நம்ம ஸ்க்ரூ மாற்றி டோரை மாற்றி போட்டிங்கன்னா இந்த ஆக்சிலேஷன் நம்ம திரும்பிடும். அதனால் இந்த ஆக்சிலேஷன் நாபை ஒண்டி மார்க் பண்ணி கட்டிடுங்க. இதுக்கு 3 ஸ்க்ரூ வரும். இதுதான் கியர் பாக்ஸ். இது ரொட்டேஷனான கியர் பாக்ஸ். இது நம்ம ஒரு மார்க் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக அதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது டாப் எது வருதுன்னு நம்மளுக்கு தெரியணும். அது மார்க் பண்ணிங்க. ஏன்னா ஒரு சைடு இது ஒயர் வந்து மேலே வருது, சில மோட்டரில் சைடில் ஒரு ஒயரு. உங்கள் ஒயரில் எதுவும் பிரிக்க தேவையில்லை. இந்த புஷ் மாற்றுறதுக்கு இந்த மெத்தடை பயன்படுத்தினா ஒயர் பிரிக்காமல் அப்படியே மாற்றலாம். பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் ஒரு பேக்கில் ஒரு புஷ்ஷு, ஃப்ரண்ட்டில் ஒரு புஷ்ஷு இருக்கும். இந்த 3 லாக்கு வருது பார்த்தீங்களா, இது 3த்தையும் ஒரு காங்கிரீட் ஆணி அதில் கூட ஓப்பன் பண்ணலாம், இல்லை சின்ன ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் அதில் கூட ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நீங்கள் இது ஓப்பன் பண்ணுச்சு எப்படின்னு சொல்லிட்டு 2வது வீடியோ கேட்டல. நன்றி, வணக்கம். எனக்கு 2வது வீடியோவில் இந்த புஷ் எப்படி மாற்றுதுன்னு சொல்கிறேன்.